வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்திக்கு ஏற்ற சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்கம்மா. ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் தேவையான ஆயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்கம்மா. ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, 2 பிரியாணி இலை போட்டுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சம் செவந்து வரட்டோமா. இந்த சோம்பு வாசனை வரும். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் பொடியை கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு, ஒரு பச்சை மிளகா 2ஆக கீறி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடுங்கம்மா. இப்போ 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா நசுக்கி விட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிங்கம்மா. நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன், நல்லா கழுவி வச்சுடுங்க. இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்கம்மா. இந்த டைமில் 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1/2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்கம்மா. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள் மசாலா எல்லாம். இப்போ 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாமா. உப்பு நம்ம இப்போ திட்டமாக போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. போட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சோமா, சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுமா. 10 நிமிஷம் ஆயிடுச்சிங்கம்மா. பார்க்கலாம். நல்லா கரெக்டாக வந்துச்சு பாருங்கள் கிரேவி. சப்பாத்திக்கு அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்லாமா. கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிளறி விட்டுருங்கம்மா. பச்சை வெங்காயம் பொடியை கட் பண்ணி ஃபைனலாக இறக்கும் போது இப்படி தூவி விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.